வெல்கம் டு குக்கிங் லாங்குவேஜ். இன்னைக்கு குக்கிங் லாங்குவேஜில் நம்ம பார்க்க போகிறது முட்டை தொக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோவை உடனே உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே 3 தக்காளியும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு கறிவேப்பிலை. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் காஞ்சதும் அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூளையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு மூடியை போட்டு 5 நிமிஷம் நம்ம வேக விடலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்க மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இது 2த்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக நான் இதில் 1/2 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விடலாம். 5 நிமிஷத்துக்கு பிறகு எல்லாம் நல்லா வெந்து தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இது கூட நான் 2 முட்டையை எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்மளுடைய முட்டை தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்க.